ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு யூடியூப் கேப்ல இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு காடி கட்டிலாம் போட்டு ஒரு ப்ளம்பிங்க்கு நம்ம பார்த்திங்கன்னா யூபிசி பைப் யூஸ் பண்ணியிருக்கோம். அது ஒரு சுடு தண்ணி மட்டும் சிபிசி யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வால் மிக்சரு. நம்ம அதிகமாக வால் மிக்சர் தான் எல்லா இடத்துலையும் ஃபிட் பண்ணுறது. எப்படி ஏபிசி எல்லாம் பேஸ்ட்லாம் போட்டு நல்லா ஃபிட்டிங்ஸ் உட்காந்துட்டு வெளியே வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினுக்கும் ஒரு நார்மலாக டேப் பிடிக்கிறதுக்கு எல்லாம் விட்ருக்கோம். அதுக்கப்புறம் உள்ளே பாருங்கள் வாஷிங் இது ஒரு உப்பு தண்ணிக்கு ஒன்று நல்ல தண்ணிக்கு ஒன்று ஒரு பைப்பு ஜஸ்ட் செப்பரேட்டாக போட்டிருக்கோம். இது பாருங்கள் வால் மிக்சர் ஃபிட்டிங்ஸ் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கமெண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வந்துருக்கீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.